டியர் பேரண்ட்ஸ், நான் டாக்டர் ஆஃப் பீடியாட்ரிஷியன் பேசுகிறேன். ரீசெண்டாக மத்திய பிரதேஷில் ஒரு ஹாஸ்பிட்டலில் காஃப் சிரப் குடித்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்கு. இந்த மாதிரி நியூஸஸை பார்க்கும்ல பேரண்ட்ஸான நமக்கு நம்ம குழந்தைக்கு கொடுக்குற ட்ரக்ஸ் சேஃப் தானா அப்படின்ற கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நம்ம குழந்தைக்கு கொடுக்குற ட்ரக்ஸ் சேஃப் தானாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல நம்பர் 1, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கும்ல, அது ஸ்டாண்டர்டான மெடிக்கல் ஷாப்பான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அந்த மெடிசன் வாங்கிட்டு இருக்கும்போதே மெடிசனோட எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சர்டு டேட்டு, மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் நம்பர், மேனுஃபேக்சரோட நேம், இது எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் நம்பர் 2, மேனுஃபேக்சர் நேமில் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா அந்த CDSCO அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனுஃபேக்சர் நேம் அண்ட் லைசன்ஸ் நம்பர் அடிச்சிங்கன்னா அந்த ட்ரக்கோட ஜென்யூனிட்டி உங்களுக்கு தெரிய வரும். மூணாவது, கலர்ஃபுல்லான விளம்பரங்களையோ இல்லை லேபிளையோ நம்பி ஒரு ட்ரக்ஸை வாங்காமல் உங்களோட பீடியாட்ரிஷியன் போய் பார்த்துட்டு அவங்க கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷனை ஃபாலோ பண்ணிங்கன்னா என்றைக்குமே சேஃபாக இருப்பீங்க. சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா CDSCO அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வெப்சைட்டை உங்களுக்கு DM பண்ணுறேன். தேங்க்யூ.